ஹாய் கைஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் என்னென்னா ட்வின் வாட்டர் ஃபால் காண்டமுனியம். அதில் வந்து ஸ்விம்மிங் பூலில் ஒரு சூப்பரான ஒரு பாத் பண்ணுறதுக்காண்டி வந்திருக்கோம். நம்ம கூட வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறதுனா யுவராஜன் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க, அப்புறம் மகிழன் பிரதர் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி நம்ம போய் ஒரு நல்ல ஒரு அங்கே பாருங்கள் சூப்பரான ஒரு வாட்டர் ஃபால்ஸ் அங்கே இருக்குது. இந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு போய் நம்ம இங்கேயும் போக போகிறோம். இங்கே ஒரு ஸ்விம்மிங்கும் ஒரு சூப்பராட்டு அண்டர் வாட்டர் ஸ்விம்மிங்கு, அப்புறம் நார்மல் ஸ்விம்மிங் கூட நம்ம பண்ண போகிறோம். அப்புறம் பிரதர் நம்ம இப்போ ஏதாவது இந்த காண்டமுனியத்துக்கு தான் இவங்க தங்கியிருக்காங்க. இவங்க இந்த காண்டமுனியத்தை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் நம்மளுக்கு சொல்லுவாங்க, கேட்போம். இது வந்து ட்வின் வாட்டர் ஃபால்ஸ். இங்கே நாங்கள் வந்து நாங்கள் வந்து ஒரு ரீசெண்ட் 1 இயர்க்குள்ளே தான் இருக்கோம். ஆனால் இதில் இருக்க பெஸ்ட்டே வந்து இந்த ஸ்விம்மிங் பூல் தான். இவ்வளோ பெரிய ஸ்விம்மிங் பூல் மற்ற எந்த காண்டோலையும் கிடைக்காது. பேருக்கு ஏற்ற மாதிரி ட்வின் வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி எல்லாமே இங்கே ரெண்டு டபுள் தான் இருக்கும். இங்கே ஒரு வாட்டர் ஸ்விம்மிங் பூல் இருக்குது, இதே மாதிரி அந்த சைடு ஒன்று இருக்கும், ஜிம் 2 எல்லாமே அந்த மாதிரி ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்கும். சூப்பராக இருக்கும் கைஸ், வந்து என்ஜாய் பண்ணுங்கள். சும்மா ஆச்சும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தீங்கன்னா அக்சஸ் கார்டோட உள்ளே வந்துட்டு ஒரு வீக்கெண்ட் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போங்க. ஓகே கைஸ், இப்போ நம்ம ஸ்விம்மிங் போக போகிறோம், செம்மையாக என்ஜாய் பண்ண போகிறோம். வாங்க.
ஹலோ கைஸ், வெற்றிகரமான ஒரு குளியல் வந்து முடிஞ்சுது. இதெல்லாம் முடிச்சுக்கிட்டு வந்து ஜஸ்ட் படுத்துருக்கேன். நல்ல செம்மையாக என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு ஏரியா. ஆனால் இது வந்து இந்த காண்டமுனியத்தில் இருக்கவங்க மட்டும் தான் இங்கே வந்து நம்மளால் ஸ்விமிங் பண்ண முடியும். ஏன்னா இது வந்து ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி, அதனால் அந்த மாதிரி தான் இருக்கும். பட் நல்லா இருந்தது. என் ஃப்ரெண்டு வந்து என்னை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அதனால் இன்றைக்கி வந்து இந்த ஸ்விம்மிங் இன்றைக்கி வரணும்னு சொல்லிட்டு சொன்னோடனே நான் வந்து GoPro எல்லாம் பேக் பண்ணிட்டேன். ஆனால் கண்டிப்பாக இன்றைக்கி வந்து அண்டர் வாட்டரில் வந்து இது வரைக்கும் GoPro வாங்கினதுலேருந்து ஒரு வீடியோ கூட பண்ணது கிடையாது. இந்த முறை கொஞ்சம் நீட்டாக ஒரு வீடியோ வந்து பக்காவாக பண்ணணும்னு சொல்லி ஒரு பிளானில் இருந்ததுனால இன்றைக்கி இங்கே வந்திருந்தது. இப்போது வந்ததுக்கு மட்டும் எந்த ஒரு இதுவுமே இல்லை, குடைச்சலுமே இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிற மாதிரி தான் சொல்லுவேன். ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப சூப்பராக எல்லாமே பண்ணி முடிச்சிட்டோம். ஓவரால் எல்லாமே பெஸ்ட். அது மட்டும் இல்லாமல் இந்த காண்டமுனியத்தை பற்றி சொல்லணும்னா இங்கே வந்து நமக்கு ஈவெண்ட் ஏதாவது பண்ணுறதுக்கு இவ்வளோ ஹால் இருக்குது, ஜிம் இருக்குது. அதாவது காண்டோன்னு சொல்லி சொன்னாச்சுனாலே எல்லா ஃபெசிலிட்டிஸுமே ஒன்றா சேர்ந்து வர மாதிரி தான் இருக்கும். இங்கே வந்து அல்டிமேட்டாக இருக்குது இந்த காண்டமுனியம். கண்டிப்பாக நல்ல ஒரு என்ஜாய் பண்ணுற ஒரு டே. ஓகே, தேங்க்ஸ். ஓகே காய்ஸ், ஒரு விளாக முடிக்கிறேன். இன்னொரு நாள் வர முடிஞ்சுன்னா நான் வந்து அந்த ஜிம் அப்புறம் இங்கே உள்ள ஃபெசிலிட்டிஸ் எல்லாத்தையும் இன்னொரு வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு ஜாயின் பண்ணுறேன். அத்துடன் இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். பாய்.